தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுதும் அவனது வீடு. கண்கள் மூடியே வாழ்த்து பாடு. கருணை பொங்கும் உள்ளங்கள் உண்டு, கண்ணீர் துடைக்கும் கைகளும் உண்டு. இன்னும் வாழணும் 100 ஆண்டு. எதை நாம் இங்கு கொண்டு வந்தோம், எதை நாம் அங்கு கொண்டு செல்வோம். அழகே பூமியின் வாழ்க்கையை அன்பில் வாழ்ந்து விடை பெறுவோம். கடவுள் தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுதும் அவனது வீடு. நான் கடன்தான் பிரிந்து வாழ்கிறேன். எனக்கு 3 பிள்ளைகள். கஷ்டத்தில் வாழ்கிறேன். எனக்கு வாழ்வாதார உதவி அந்த தையல் மிஷின் தந்து உதவினருக்கு வன்னிக்கு உதவி நன்றி சொல்லுவேன். நாங்கள் அப்பாவை பிரிந்து வறுமையில் வாழ்ந்து வருகிறோம். அம்மாவுக்கு வாழ்வாதாரமாக தையல் மிஷின் தந்து உதவியமைக்காக வன்னி கோப் நிறுவனத்துக்கு நன்றி சொல்லுவேன். வன்னிகோப் நிறுவனத்தின் நிதி அனுசரணையில் நிலையான வாழ்வாதார மேம்பாட்டு செயற்திட்டத்தின் கீழ் இன்று ஒரு பெண் தலைமையிலான குடும்பம் ஒன்றுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாக தையல் இயந்திரம் ஒன்று இன்று கையளிக்கப்பட்டது. இந்த நிதியுதவியானது முல்லைத்தீவு மாவட்டத்தை பிறப்பிடமாகவும் தற்போது திருவண்ணாமலை மாவட்டத்தை வசிப்பிடமாக கொண்ட ஒரு பெண் தலைமையிலான குடும்பத்திற்கு இந்த உதவி குழந்தைகளுடன் மிகவும் நீண்ட காலமாக கஷ்டப்பட்டு தொழில் முயற்சியை மேற்கொள்ள முடியாத நிலையில் இருந்த இந்த குடும்பத்துக்கு இந்த வாழ்வாதார முயற்சி வழங்கப்பட்டுள்ளது. வாழ்வாதார முயற்சிக்கான தையல் இயந்திரத்தை நிதி வழங்கிய கெண்டல் மல்லையா கிருஷ்ணசுவாமி குடும்பத்தாருக்கும் வன்னிகோப் நிறுவனத்திற்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்பங்கள் என்றும் குறையாது.